हाई फ्रेंड्स वेलकम टू ऑल ओवर मिस्टर यूट्यूब चैनल இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் வெஜிடபிள் கட்டர் தான் फ्रेंड्स செஞ்சிருக்கோம் இந்த வெஜிடபிள் கட்டர் ரொம்ப சூப்பரா இருக்குது பார்த்தாலே தெரியும் எல்லாரும் ஈஸியா வீட்லயே செய்யலாம் फ्रेंड्स வாங்க फ्रेंड्स வெஜிடபிள் கட்டர் எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ள பார்க்கலாம் फ्रेंड्स इतना फर्स्ट नम्बर में पास् डा देवपड़ी रउंडा पेसा करता कुछ इतमी कट्टा अब नम्बर पेंट डा मूड़ देवपड़ी इत प्लेट मेरी पर्व अब नम्बर ब्लेड देवपड़ा स्टील ब्लेड इत वो पास् फिफ्टी रुपीसा पत् ब्लेड अब वो सेवन सेवेंटी फाइव मोटर देवपड़ा डिसी मोटर अब अगर पवर सप्ले की ट्वेंटी फोर वोल्ट अडाप्टर चार्जर देवपड़ इत वो लैपटॉप चार्जर दाँकल इत नम्बर डब वो एव अगल पारें इत वो पता ट्वेंटी वन सेन्टीमीटर ट्वेंटी वन सेन्टीमीटर नम्बर वो टेन सेन्टीमीटर वे और सर्कल वरजकल्ला पास् एव अगल पारें इत वो ट्वेंटी सेन्टीमीटर ना वो टेन टेन वेकें टेन टेन वे करेक्टा ट्वेंटी सेन्टीमीटर वं रेडियस पारें सर्कल वो ट्वेंटी सेन्टीमीटर नम्बर करेक्टा वं इत कट पड़ी ना अलग वा करेक्टा फ्रेंड्स नहीं डा पाती डबा करेक्टा उ फ्री सुतरे मेरी वे पाता नम्बर मार्क पड़ी पर पास् फ्रीय सुतरे मेरी इतमी वे मार्क पड़ी नम्बर कट पाँ मेरी प्लास्टिक मूड़ता यूस पड़े उदा प्लास्टिक प्लेट मेरी पर्व यूस पड़ी नम्बर देव और प्लेट मेरी देवपड़ इतमी प्लेट मेरी इतमी फ्रेंड्स पारें इतो फ्रीय पांग इतमी फ्रीय वह मेरी ये अब नम्बर मूँ ब्लेड पाती इप्ड फिक्स पड़पर नहीं मूँ ब्लेड को वेल रे ब्लेड वे ना वो मूँ ब्लेड वे मूँ ब्लेड वह पाती ईक्वल करेक्टा वह वेक नान पाती मूँ पकम ग पाती अल वो ईक्वल सेन्टर अल्स वह पता सेन्टर करेक्टा इतमारी फ्रेंड्स फिक्स पड़पर नम्बर अब पिछड़ी करेक्टा सेन्टर पिछड़ी मार्क पड़ा ब्लेड वो इन सैड अवट सैड रेमे मार्क पड़िड़ेंगे मार्क पड़े पांग ब्लेड मिन पक पाती शार्पा अइन मट पेसा वरजिकल अदको अना ब्लेड पाती अना वन सेन्टीमीटर अद्क पिना वन सेन्टीमीटर वे कट ना वरजी कट पड़पर अद पाती फर्स्ट वरजिकल पारें ब्लेड मिना पकड़े वन सेन्टीमीटर मिना पकम पिना पकमे कट पड़ी के मार्क पड़े पाता इं नम्ब मार्क पड़ा कत् वे कट पड़ी फ्रेंड्स नहीं कत्ना कत् पात सेफ्टिया कट पड़ेंगे इलना साल इतमी कट पड़े फ्रेंड्स कत् कट पड़ेंगे रोम ईसिया कट पड़ा पारें कट पड़ी मुड़चाची इं मोटर शाफ्ट ओक होल्स पेटकल मोटर वो कट फिक्स आगे होल्स रोमसा पड़ा पेसा पटीन करेक्टा सुता फ्रेंड्स टाइटा नहीं कमी सुड वे रोम चिन्हा होल्स अटटा फिक्स आगो अदारों रोमसा पटीन नहीं वेगम सुता एमसी ओटर मारे इतमी करेक्टा चिन्हा पड़ें चिन्हा कुछ पेसाइल रोमसा पटी पार ना चिन्हा पटे इं मोटर शाफ्ट वह पाती रोमटा फिक्स आगे पाता नहीं अवे रोम स्ट्रांगा ओटिच पाता इतमी फिक्स पड़े फ्रेंड्स इं मोटर वह कल्टिड़ कल्टिटी ब्लेड वो इप्ली ओटपर ब्लेड वो फ्रेंड्स इतमें तूकटा अदक पाती नम्बर ग्लू वो मिना ओटिकल फर्स्ट ग्लू मट नहींटा पटे और रोल मेरी नहींटा पटी अब कांजा अब कल मेरी आंद ग्लू मेल अब ब्लेड वा करेक्टा पाता नम्बर ग्लू एव स्ट्रांगा पड़े पर ना अदारी नम्बर इतनी मिले प्लास्टिक पीस वेकल पीस वा वो वे ओटर अदक नम्बर इतमें ग्लू यूस पड़ा रोम स्ट्रांगा रोम सूपर फ्रेंड्स इतमी नहीं पड़ी इतमी ग्लू नहींटा पटर पाता पारें एव्वलो तिका पटर पारें इतमी तिका ग्लू पटर पटी अद ब्लेड वे पांग ब्लेड वे उटा तूकटे अदमारी फ्रेंड्स इतक अब ना ब्लेड वाले ओटिकल ब्लेड वो मिना पाती ग्लू अंत ग्लू मेल करेक्टा स्ट्रांगा उकर इट ग्लू वो नम्बर ब्लेड ऐसी ओटिकल ना उटे पांग सेन्टर वोल्स वो ब्लेड पाती वोल्स वो सेन्टर करेक्टा उकरण अदार वे ओटें अब वो मोटर शाफ्ट वो करेक्टा उकर इन कुछ स्ट्रांगा इतमी वे ओटे ब्लेड फुला ग्लू ओटर नहीं एमसी ओटिकी ना ग्लूवे स्ट्रांगा ग्लूवे ओटिकें उंगे ग्लू कणी ना ग्लू कणी एपी सहित वीडियो पटे फ्रेंड्स वे ईकार्ड तरह पे चेक पड़ी पारें पारें ग्लू फुला ना ओटिकल स्ट्रांगा
பார்த்தா தெரியும் எவ்வளோ க்ளூ போட்டிருக்க பாருங்கள். ரொம்பவே ஸ்ட்ராங்காக நிறைய போடுங்க, அப்போ தான் நம்ம சுற்றும் போது பிரிஞ்சுட்டு வராமல் இருக்கும். ஸ்ட்ராங்காக போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா தெரியும் பிளேட் எவ்வளோ தூங்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுமாதிரி தூக்கிட்டு தான் இருக்கணும், இதுமாதிரி வச்சுட்டு ரெடி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நம்ம கரெக்டாக ஒர்க் ஆகும். நீங்கள் ரொம்ப மெலிசாக வச்சிங்கன்னா ஸ்லைஸ் வந்து ரொம்ப சின்னதாக வியும். இப்போ இந்த மோட்டர் வந்து இந்த மூடியில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மோட்டர் வந்து சென்டர் பாயிண்ட்டு தான் இங்கே மார்க் பண்ணிவிட்டேன் நான். இது மொத்தாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சென்டரில் உக்காந்துச்சிடும். அப்போ ரெண்டு சைடு ஸ்க்ரூவுக்கு ரெண்டு மார்க் வச்சுக்கலாம். இதை மார்க் பண்ணதை நம்ம சால்ட்ரி கேன் வச்சு கரெக்டாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதுவும் கரெக்டாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி பாருங்கள். சென்டரில் ஹோல்ஸ் போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணால் கத்தி வச்சு கரெக்டாக ஷேப்பாக பண்ணிக்கங்க ரவுண்டாக. பாருங்கள் பார்த்தா ரவுண்டாக இருக்குது. இப்போ ஸ்க்ரூ போடுறதுக்காக ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் ஸ்க்ரூ போடுறதுக்கு ரெண்டு சின்னதாக போட்டு மோட்டரும் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகுது, பார்த்தா தெரியும். இப்போ நம்ம ரெண்டு சின்ன ஸ்க்ரூ எடுத்து அதில் போட்டுக்கலாம். ரெண்டு சின்ன ஸ்க்ரூ போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட ஸ்க்ரூ இல்லைனா நீங்கள் டைட்டாக க்ளூ கூட போட்டு ஒட்டிடலாம் மேலே, இல்லை எம்சில் போட்டு ஒட்டிடுங்க. நான் ஸ்க்ரூவே போட்டுக்கிறேன், ஸ்க்ரூவே டைட்டாக இருக்கும். இந்த ஸ்க்ரூ கண்டிப்பாக சின்ன ஸ்க்ரூ எல்லார்ட்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுறேங்க, ஏன்னா வந்து மோட்டர் அப்போ தான் சுற்றும் போது ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மோட்டர் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓடும், அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன் நீங்கள் ஸ்க்ரூவே போட்டு டைட் பண்ணுறங்க ஸ்ட்ராங்காக. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்க்ரூ போட்டது எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இன்னொரு ஸ்க்ரூ போட்டு ஸ்ட்ராங்காக டைட் வச்சுக்கலாம். இதுமாதிரி ஸ்க்ரூ போடும்போது சின்னதாக போடுங்க, ஏன்னா உள்ளே பெருசு பெரிய ஸ்க்ரூ போட்டிங்கன்னா உள்ளே போயிட்டு மோட்டர் ஷாஃப்டில் இடிக்கும். இதுமாதிரி சின்னதாகவே போடுங்க, இதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக டைட் வச்சாச்சு. இப்போ வந்து மோட்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நீங்கள் எந்த ஒரு கம்மும் போட்டு ஒட்டவே தேவையில்லை. இப்போ வந்து நம்ம இந்த பிளேடை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளேடு வந்து மேல் பக்கம் வர மாதிரி கரெக்டாக இதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். பார்த்தா தெரியும் எவ்வளோ டைட்டாக போகுது பாருங்கள். நீங்கள் ஹோல்ஸ் போடும்போது சின்னதாக போடுங்க, கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, பார்த்தாலே தெரியும் ரொம்ப ஈக்குவலாக சுற்றுது. எதுக்கும் சப்போர்ட்டுக்கு ஒரு க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம், க்ளூ போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். நீங்கள் எம்சி கூட போட்டு ஒட்டுறதுனா ஒட்டிக்கங்க, நான் க்ளூவே லைட்டாக போட்டுக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. இப்போ டப்பாவில் மூடி பாருங்கள், கரெக்டாக க்ளோஸ் பண்ணி பாருங்கள், இடிக்குதான்னு. எங்கேயுமே இடிக்கல, ஃப்ரீயாக இருக்குது. இப்போ இங்கே ஒரு ரவுண்ட் போட்டு இங்கே நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ஹோல்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வெஜிடபிள் வச்சுன்னா கட் ஆகிட்டே இருக்கும், உள்ளே போயிட்டே இருக்கும். இதுமாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டு இது நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப சின்னதாகவே போடுங்க, நான் ரொம்ப பெருசாகவே போட்டிருக்கேன், நீங்கள் சின்னதாகவே போட்டுக்கங்க. சின்னதாக ஹோல்ஸ் போட்டு அதுக்கு மாதிரி ஒரு பைப் ஒன்று நிற்க வச்சுருங்க. நான் பைப்பில் நிற்க வைக்கல, அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். அப்படியே யூஸ் பண்ணாலே கரெக்டாக ஒர்க் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ரொம்பவே சூப்பராக ஓடுது. இப்போ சுவிட்செலாம் கனெக்ட் பண்ணிடலாம். நார்மலாக ஒரு சுவிட்ச் எடுத்துக்கலாம். இந்த சுவிட்ச் வந்து நீங்கள் ஒட்டிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சுவிட்ச் வந்து இந்த சுவிட்ச் கூட யூஸ் பண்ணலாம், இல்லைனா சுவிட்ச் போர்ட்லேயே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் கூட யூஸ் பண்ணிக்கலாம் டைரெக்டாக கனெக்ஷன் கூட. இங்கே வந்து சுவிட்ச் நம்ம கரெக்டாக ஒட்டியாச்சு. இந்த மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓடுது. இதோடைய ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த ரெகுலேட்டர் ஒன்று நான் சின்னதாக வச்சுருக்கேன். இந்த ரெகுலேட்டர் உங்கள்கிட்ட இல்லைனா ஃபேன் ரெகுலேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா 12 வோல்ட் அடாப்டர் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், மோட்டர் ஸ்லோவாக தான் ஓடும். இது வந்து 24 வோல்ட் அடாப்டர் வச்சுருக்குது, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓடுது. நான் வந்து அதுக்காக ரெகுலேட்டர் ஒன்று சின்னதாக வச்சுக்கிட்டேன். இப்போ எப்படி ஒயர் கனெக்ஷன் பண்ணுறது பார்க்கலாம். ஒயர் கனெக்ஷன் ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ், சுவிட்ச் போட்டால் மோட்டர் ஓடணும், அதுமாரி கனெக்ஷன் தான். இப்போ சுவிட்சிலிருந்து போது பார்த்தீங்களா, அந்த ஒயருக்கு சென்டர் மட்டும் நம்ம ரெகுலேட்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். பார்த்தா தெரியும் ரெகுலேட்டர் ரெண்டு கம்பி இருக்கும், ஃபஸ்ட்டு ஒரு இன்புட் கொடுத்துட்டு அப்புறம் அவுட் புட் எடுத்துமே அப்படியே மோட்டரை கொடுத்துருங்க சுவிட்சிலிருந்து வர ஒயரை. பாருங்கள் நான் சாலரிங் வச்சுட்டேன் ஒரு கம்பி சுவிட்சிலேருந்து கரெக்டாக கொடுத்துட்டேன், உங்களுக்கு பார்த்தாலே புரியும் நினைக்கிறேன். அப்புறம் வந்து இந்த ரெகுலேட்டர் இருந்து வரத்தை மோட்டருடைய பாசிட்டிவில் கொடுத்துக்கலாம். நீங்கள் மோட்டர் எந்த பக்கம் சுற்றுது பார்த்துட்டு அப்புறம் நம்ம கனெக்ஷன் மாற்றிக்கலாம். பிளாக் அண்ட் ரெட் மாற்றி கொடுத்தீங்கன்னா டைரெக்ஷனும் மாறும், பாசிட்டிவ் நெகட்டிவ் மாற்றி கொடுத்தீங்கன்னா டைரெக்ஷன் கரெக்டாக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம இப்போதைக்கு அப்படியே கொடுத்துக்கலாம். இப்போ பேட்டரியிலேருந்து வர பாசிட்டிவ் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து சுவிட்சில் கொடுத்துக்கலாம். நெகட்டிவ் டைரெக்டாக மோட்டரில் லிங்க் பண்ணியாச்சு. இப்போ அடாப்டர் போட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் இப்போ அடாப்டர் போடுறதுக்கு முன்னாடி நான் ஒயர் கனெக்ஷன் நிறையா விட்டுருக்கேன். இப்போ அடாப்டர் எடுத்து அடாப்டர் இந்த ஒயர் பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக முறுக்கிடுங்க. நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் இங்கே மாற்றினீங்கன்னா வந்து மோட்டர் ஓடாது, நீங்கள் மோட்டர் என்ன மாற்றினீங்கன்னா தான் மோட்டர் டைரெக்ஷன் கரெக்டாக மாறும். உங்களுக்கு கரெக்டாக ஓடுதா பாருங்கள், கரெக்டாக ஓடனா விட்டுருங்க, இல்லைனா மோட்டருடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் மட்டும் மாற்றி கொடுங்க. பார்த்தா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஆப்போசிட்டில் ஓடுது. இப்போ நான் ஒயர் மட்டும் மாற்றி கொடுத்துட்றேன், இப்போ கரெக்டாக ஓடுது. இப்போ வெஜிடபிள் கட் பண்ணி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு கேரட் போட்டிருக்கேன். கேரட் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓடுது, சூப்பராகவே சீவுது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தா தெரியும் உள்ளே கேரட்லாம் இருக்குது, பார்த்தா தெரியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து சீவி காட்டுறேன் பாருங்கள், இதுவும் ரொம்பவே சூப்பராக சீவுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே செக் பண்ணி பாருங்கள், பாருங்கள் ரொம்ப சல்லுன்னு சீக்கிரமாக சீவிடும், ரொம்ப பீஸ் வந்து பெருசு பெருசாக வருது. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய கேப் விட்டுருக்கோம்ல, கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாக விது ஃப்ரெண்ட்ஸ் பீஸு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு உள்ளே இருக்குது பாருங்கள். நம்ம வந்து பிளேட் நல்லா கேப் ஃபிட் வச்சுருக்கிறதுனால நம்ம சர்க்கிள் சர்க்கிளாக கரெக்டாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு இதை விட மெலிசாக வேணும்னா நீங்கள் அந்த பிளேடுடைய திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வைங்க, ஹைட்டு பெருசாக வச்சுன்னா எதுவுமே கரெக்டாக வரும்.
फ्रेंड्स इन वेजिटेबल कटर एपी पाती रोम सूपर फ्रेंड्स पाता सूपर रउंड रउंड कट पड़ी पांगे कंपा से फ्रेंड्स ओके फ्रेंड्स वीडियो पिछड़ा लाइक पड़ेंगे फ्रेंड्स के देवपा शेयर पड़ेंगे मरकाम एपी और कमेंट पड़ेंगे फ्रेंड्स नम चेन इन सब्सक्राइब पड़ा मरकाम सब्सक्राइब पड़ी नेक्स्ट और सूपर वीडियो पाकल थैंक यू।